அகத்திய தந்த அமிர்த மொழி அமிர்தினம் இனிய மொழி, உலகத்தின் முதல் மொழி உலகினம் இனிய மொழி, தரணி போற்றும் செம்மொழி, கடவுளே இறங்கி வந்து சங்கம் வைத்து வளர்த்த தமிழ் மொழியாம் நம் தாய்மொழியை வணங்கி எம் உரையை தொடங்குகிறேன். எம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி சந்தோஷ் மேரி அவர்களையும், அருட்பணி கிளமன்ராஜ் அவர்களையும், எங்கள் பள்ளியின் தாளாளர் அன்னை ஜோதி அவர்களையும் மற்றும் என் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களையும், மேலும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவியர்களையும் என் பள்ளியின் சார்பாக பொங்கல் விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிறவர் நம் அருட்தந்தை கிளமன்ராஜ் அவர்களை என் பள்ளி சார்பாக ஆசீர்வதிக்க அழைக்கிறோம். தெசலோனிக்கர் நூலில் இருந்து வாசகம். அதிகாரம் 5. இறைவனின் உயிருள்ள வார்த்தைகள் 16 முதல் 18 முடிய. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாத இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. எங்களை பொன்னான வார்த்தைகளில் ஆசீர்வதித்து மிக்க நன்றி ஐயா. ஒரு வீட்டில் எத்தனை ஜன்னல்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் நுழைவாயில் உன் தாய்மொழியாக இருக்க வேண்டும். இனிது இனிது தமிழ் இனிது, தேன் சொட்டும் எம் தாய்மொழியை அள்ளிப்பருக இப்பிறவி ஒன்றே போதுமோ. உயிரும் மெய்யும் கலந்த எங்கள் உணர்வால் வாழும் தமிழே, பொங்கலை பற்றி சிறப்பாக உரை நிகழ்த்தியமைக்கு மிக்க நன்றி. உள்ளத்தில் தோன்றி உணர்வுகளில் உறைந்து நினைவுகளில் அழியாத அனுபவ எழுத்துக்கள் கவிதை. அக்கவிதைகளில் வாசிக்க வருகிறார் என் பள்ளி மாணவி கீர்த்தனா. அனைவருக்கும் வணக்கம். உழவனின் உன்னதமான திருநாளாம், உலகிற்கு உணவளித்த இயற்கை எண்ணெய்க்கு பிறந்த நாளாம், உழவு செய்ய உதவி செய்த காளைகளுக்கு விருந்து நாளாம், தம் பிள்ளைகள் போல் வளர்த்த கால்நடைகளுக்கு எல்லாம் அழகு பார்க்கும் நாளாம், வேதனையில் தினமுளைத்த விவசாயிகளுக்கு விடுமுறை நாளாம், எதிர்வரும் காலத்தை நோக்கி இருப்பவர்களுக்கு புதிய திருப்பம் தரும் நாளாம், வாழையடி வாழையாக முப்பாட்டர்கள் கொண்டாடிய சங்கத்தமிழ் நாளாம், உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு புதிய திருப்பம் தரும் நாளாம், சங்காலத்தை நோக்கி இருப்பவர்களுக்கு புதிய திருப்பம் தரும் நாளாம், உலகம் போற்றும் நன்னாளாம், சூரியனை வணங்கிவிட்டு தித்திக்கும் கரும்பு வாங்கி தவிட்ட தின்னும் திருநாளாம், வருகிறது புது பொங்கல், காளைகள் சீரிப்பாய காத்து கிடக்கு வாடிவாசல், அரிசி மாவில் கோலமிட்டு ஜொலிக்கிறது வீடு வாசல், இன்சொற்கள் சேர்த்து இனிமை சேர்ப்போம், சாதி மத பேதமின்றி சேர்ந்து வைப்போம் சமத்துவ பொங்கலை, வியர்வையை மண்ணுக்கு உருவாக்கி வெயில் மழை பாராமல் பாடுபட்டு உழைத்தெடுத்த நெல்மணிகளை புதுப்பானையில் இட்டு பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று பொங்கலை வரவேற்போம். நன்றி, வணக்கம். தமிழர்களின் மண் மனம் வீசும் கிராமிய மனங்களில் ஒரு வெளிப்பாடு நம் நாட்டுப்புற பாடல்கள். அத்தகைய நாட்டுப்புற பாடல்களை நடனமாட வருகிறார்கள் நம் பள்ளி மாணவிகள். சித்திரம் பேசும் சிங்கக்கலை, கடி வணங்கும் தமிழர்கலை, வீரத்தை செலுத்தும் தற்காப்பு கலை, ஆசிரியர் கற்கும் ஆயுதக்கலை, தமிழர்கள் போற்றும் சிறப்புக்கலை, அக்கலையை உங்களுக்கு செய்து காட்ட வருகிறார்.
நாட்டுப்புற பாடலால் விருந்தளித்தமைக்கு மிக்க நன்றி. ஆங்கில மொழி என்பது அறிவு. அவ்வறிவை கொண்டு உலகை கூட வெல்லலாம் என்று கூறியவர்கள் பலர் உண்டு. அத்தகைய பெருமை மிகு ஆங்கில மொழியில் பேசி நம் மனதை வெல்ல வருகிறார் நம் பள்ளி மாணவி நரேந்திரா. Pongal is the harvest festival of Tamil Nadu, celebrated for 4 days in the mid of January, commencing for the last day of Tamil month. The sun, earth and cattle are worshipped by farmers as people thank them for giving a bounteous harvest. People of Tamil Nadu took participation in the festival with a lot of hopes and aspirations. ஷெல்லியும் ஷேக்ஸ்பியரும் பேசிய மொழியாம், ஆங்கிலேயின் வருகையால் தோன்றிய மொழியாம் ஆங்கில மொழி. அம்மொழியால் பேசிய அனைவரையும் மகிழ்வித்தமைக்கு மிக்க நன்றி. இனிது இனிது தமிழ் இனிது, தேன் சொட்டும் எம் தாய்மொழியை அள்ளி பருக இப்பிறவி ஒன்றே போதுமோ, உயிரும் மெய்யும் கலந்த எங்கள் உணர்வால் வாழும் தமிழே. பொங்கலை பற்றி சிறப்பாக உரை நிகழ்த்தியமைக்கு மிக்க நன்றி. ஒரு வீட்டில் எத்தனை ஜன்னல்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் நுழைவாயில் உன் தாய்மொழியாக இருக்க வேண்டும். மூவேந்தரா சங்கம் வைத்து வளர்த்த சங்க தமிழே, கம்பனும் வள்ளுவனும் வளர்த்த காவிய தமிழே, பாரதியும் பாவேந்தரும் கவி பாடி வளர்த்த தமிழ் மொழி எம் செம்மொழியாம். அத்தகைய தமிழ் மொழியின் பொங்கல் திருநாளை பற்றி பேச வருகிறாள் என் பள்ளி மாணவி சிவஸ்ரீ. பொங்கல் பொங்கி வரும் வேளையில் அனைவரும் கூடி பொங்கலோ பொங்கல் என்று உரக்க கூறுவார்கள். பொங்கல் திருநாளன்று உண்ணும் சர்க்கரை பொங்கல் போல நம் வாழ்வும் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் திருநாள் நம் பொங்கல் பண்டிகை. 3ஆம் நாள் மாட்டுப் பொங்கல். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவினத்திற்கு நன்றி கூறும் நாளேலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியின் கூட்டுப்படி பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழக்கமிட்ட பாவேந்தர் பாரதிதாசன் பாடல் வரிகளுக்கிணங்க தமிழர் பெருமையை உலகிற்கு சொல்லி பொங்கல் பண்டிகையின் பெருமையை நாமும் உணர்ந்து மற்றவர்களுக்கும் சொல்லி பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வோம். பொங்கல் திருநாளில் பொங்கல் பானையில் புத்தரசி பாலும் கலந்து பொங்குவதை போன்று மக்கள் வாழ்க்கையில் வளமும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் பொங்கட்டும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் தமிழன். இந்த பொங்கல் விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் பங்கு தந்தை கிளமெண்ட்ராஜ் அவர்களுக்கும், பொற்குடத்தில் பொட்டு வைத்தது போல் அமர்ந்திருக்கும் தாளாளர் அருட்சகோதரி ஜோதி அவர்களுக்கும், புன்னகையுடன் அமர்ந்திருக்கும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி சாந்தோஸ் மேரி அவர்களுக்கும் என் இனிப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற உதவிய பொறுப்பான இருபால் ஆசிரியர்களுக்கும் என் தித்திப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழாவில் முத்துகளாகவும் வைரங்களாகவும் முத்தமிழை வளர்க்கவும் தமிழ் மொழியை வளரச் செய்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாக்கோலமிட்டு அலங்கரித்த மாணவிகளுக்கும், நாட்டியத்திலும் நடிப்பிலும் பங்கேற்ற மாணவ செல்வங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கலை வைக்க தேவையான உபகரணங்களையும் உதவிகளையும் செய்த கார்த்திக் அண்ணாவுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பள்ளி வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்கும் பவுலின் மற்றும் கமலா ஆய்மாங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.